ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம லாய்டோட 7 kg ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின். அண்ட் இது ஒரு 5-star ரேட்டிங் வாஷிங் மிஷின். இந்த மாடலில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஃபீச்சருமே அட்டகாசமான ஃபீச்சர்ஸ். ஸோ இதில் இருக்க ஃபீச்சர்ஸ் மேக்ஸிமம் வேறு எந்த பிராண்ட்லையுமே கிடையாது. அந்த மாடலை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம், இதில் கொடுத்துருக்க நம்பர் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ். மொத்தம் 16 ப்ரோக்ராம் உள்ள இந்த மாடலில் முக்கியமான ப்ரோக்ராம் மை சைக்கிள் ப்ரோக்ராம். ஒரு ப்ரோக்ராமை நீங்கள் மெமரியில் வைக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மை சைக்கிள் ப்ரோக்ராம். அது மட்டும் இல்லை, பேபி கேர் ப்ரோக்ராமில் இருந்து குயிக் வாஷ் வரைக்கும், வெறும் 15 நிமிஷத்துக்கு வைக்கிற குயிக் வாஷ் வரைக்கும் இதில் நீங்கள் தனித்தனியாக ப்ரோக்ராமை செலக்ட் பண்ண முடியும். பெரிய சைஸ் டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க, டிலே பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். அண்ட் டெம்பரேச்சர் நீங்கள் செலக்ட் பண்ண முடியும், 0 to 90 டிகிரி சென்டிகிரேட். ஸ்பின்னோட ஆர்பிஎம் நீங்கள் செலக்ட் பண்ண முடியும், அப் டு 1400 வரைக்கும். ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வாஷ் வேணா ப்ரீ வாஷ் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ரின்ஸே வேணா கூட ரின்ஸ் செலக்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் செப்பரேட்டாக இண்டிகேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு மை சைக்கிள் ஆப்ஷன்ஸ் இருக்குது, டிலே ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அண்ட் குயிக் வாஷ் செட் பண்ண போகிறீங்க, இல்லை மெமரி பேக்கப் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிக்கஸ்ட் டிஸ்பிளேல தெரிய ஆரம்பிச்சிடும். ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் இந்த 7 kg மாடல். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், 1400 RPM இருக்குது. ட்ரைவிங் எஃபிஷியன்சி அதிகமாக கிடைக்கும். இவ்வளோ விஷயம் இல்லை. மாடலோட வேரண்டி 10 years மோட்டர் வேரண்டி கொடுக்குறோம். அண்ட் ஸ்பேர் பார்ட் சப்போர்ட் வேரண்டியும் 10 years இருக்குங்க. ஒன் ஆஃப் த யூனிக் விஷயம். அண்ட் 2 வருஷம் கம்ப்ளீட் வேரண்டியும் இந்த மாடலுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே நம்மளோட லாய்டோட ப்ராடக்ட். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த மாடலில் உள்ள எக்ஸஸ் ஃபீச்சர்ஸ். ஸோ அகைன் எக்ஸ்ட்ரா ரின்ஸ், டிலே ஸ்டார்ட் பண்ண முடியும். அண்ட் பேனலை நம்ம லாக் பண்ண முடியும். அண்ட் ஒரு ப்ரோக்ராமை நம்மளால் மெமரி வச்சுக்க முடியும். வித் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வாஷ் பண்ணுறதுக்கு ரேபிட் கூலிங். இது எல்லாமே அகைன் லாய்டில் இருந்து. அண்ட் இதோட பவுடர் டிஸ்பென்சர். ஸோ இது மெயின் வாஷ், அண்ட் இது ப்ரீ வாஷ், அண்ட் இது நீங்கள் கம்ஃபர்ட் போடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிற இடம். நீங்கள் எப்போ பெட்ஷீட்லாம் போட்டு வாஷ் பண்ணுறீங்களோ அப்போது நீங்கள் இதை யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் நம்ம டோரோட இன்சைட் பார்க்க போகிறோம். ஒரு பிரம்மாண்டமான இன்சைட் ட்ரம் இதில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நம்பர் ஆஃப் ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ அதிகமான ஸ்பின்னிங் எஃபிஷியன்சி நல்லா கிடைக்கிறதுக்காக அது மாதிரி கொடுத்துருக்காங்க. வித் இந்த லிஃப்ட் பெடல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது இன்டெலிஜென்ட் டிசைன். ஸோ இதுலேருந்து வாட்டர் ஸ்ப்ரே ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம வாஷ் பண்ணும்போது துணியில் ஒட்டிகிட்டு இருக்க ஃபோம்ஸை ஈஸியாக ரிமூவ் பண்ணும். அண்ட் டிடர்ஜென்ட்ஸ் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ டர்ட் ரிமூவ் பர்சன்டேஜ் ரொம்ப அதிகமாக கிடைக்கும் இந்த மாடலில். அண்ட் இந்த மாடலில் எமர்ஜென்சி ட்ரைன் அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கரண்ட் கட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா நம்ம தண்ணி அங்கே இருந்தால் ட்ரைன் பண்ண முடியும். ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். ஒருவேளை தண்ணி நம்ம ட்ரைன் பண்ணி தான் ஆகணும் பவர் இல்லாத சமயத்துலனா, நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்த நீங்கள் ஓப்பன் பண்ணால் போதும். ஸோ இங்கே ட்ரம்முக்குள்ளே உள்ள எல்லா தண்ணியுமே இது வழியாக ட்ரைன் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க கிளாத்தை எடுத்து மேனுவலாக வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இப்போ நீங்கள் பார்த்த எமர்ஜென்சி ட்ரைன் அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு மாடல் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான மாடல். ஸோ அகைன் இட்ஸ் ஃப்ரம் லாய்ட் வித் 5-star ரேட்டிங் வாஷிங் மிஷின். எக்ஸலண்ட் மாடலில். பாய்.